Okay, so we have Sharik with us. Hello, Sharik. Hi, how are you? I'm doing really good. So how are you doing? I'm doing good. Going on. Lots of projects are going on. So. Super. So what's so special about this lifestyle aspects of Chennai? You know, a lot of people don't know about this lifestyle aspects. People are getting to know about it and because it's being a hi-fi place now, because a lot of parties happening, a lot of clubs are coming up, a lot of resto bars are coming up. So OMR la indha mari or place povandadhula, and so happy, and a lot of IT peoples are here and they would just drop by and they would have fun, I think. What's so special about Chennai's nightlife? I don't actually party that much, so. இல்ல bro, நீங்க திருவான்மையூர் மோர் பார்த்தா கூட சொல்லலாம். இல்ல நைட் லைஃப் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்க வீட்டு விட்டு வெளில வந்தாலே ஒரு நைட் லைஃப் தான். ஏன்னா அது ஒரு அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா ஒரு லாங் டிரைவாக இருக்கட்டும், பைக் ரைட், பீச் கீச்லாம் போகிறது, இட்வில் பி ஹாப்பி. வீட்டு விட்டு வெளில ஒரு ஸ்டெப் இன் வச்சாலே நைட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம பாட்டுக்கு தனியாக போகிறது வந்து இட்ஸ் அ ஃபன் ரைட் ஆக்சுவலி. சூப்பர். ஸோ ஹவு வுட் யூ ரேட் யுவர் செல்ஃப், யுவர் அவுட்ஃபிட் டுடே? லைக் அவுட் ஆஃப் 10, வாட் வுட் பி யுவர் ரேட் யுவர் செல்ஃப்? ஐ டோன்ட் நோ, யூ டெல் மீ. ஓகே, 9.5. அஞ்சுக்கு என்ன போச்சு? So your favorite glasses? My favorite glasses are like, it depends upon my style, what, and it goes on same my outfit. Na shoes enna porren, my top enna porren, it goes on anik night epa enna presentable ah irukanamo, it will be like that. Your favorite watch? Favorite watch, G-Shock. Favorite perfume? Azzaro. Thank you so much. Thank you. What's the scene in Chennai? What's the fashion and lifestyle scene in Chennai? See, now and the I've traveled all over the world, and almost a major part of my life I've lived in the US. But whatever said and done, enga irnalo I'm a Chennai girl. You can't remove the Chennai out of me. So enak Chennai la romba pidichathu namba how many ever new places that comes up, nammaloada culture yaarume vittu kudukka mattaanga. So that's one thing that's very very close to my heart. And Chennai vande enna solradhu அப்படியே ஆஹா ஓஹோன்னு ஃபேஷனில் இருக்காது. பட் எங்கேயோ வி ட்ரை டு மெயின்டைன் அ ரைட் பேலன்ஸ் பிட்வீன் ஃபேஷன் அண்ட் கல்ச்சர். ஓகே, ஸோ ஐம் ஜஸ்ட் கோன் ஆஸ்க் யூ ஜஸ்ட் ஃபைவ் குவிக் க்வெஷ்சன்ஸ். ஸோ யுவர் ஃபேவரட் ஷேட்ஸ்? த ஷேட்ஸ், மை ஷேட்ஸ், ஐ ஆம் ஆல்வேஸ் அ ரேபான் ஃபேன் அண்ட் ஐ லைக் த குச்சி. யுவர் ஃபேவரட் பர்ஃப்யூம்? ரைட் நவ் ஐம் யூஸிங் பர்பரி. Yeah. Okay. Your favorite outfit, your go-to outfit? My go-to outfit is a jeans and a simple t-shirt, but otherwise saree is my all-time favorite. Okay. Your favorite styling thing, like go-to styling thing? I always like a jacket, like the one that I'm wearing right now, because when I'm in doubt, I just wear a jacket. Okay. So your favorite watches? I like Fossil, I like Guess, and Fossil because it's very, in a sort of the... Yeah. Thank you so much. Just a few wishes to them. Sure, yeah. So here I am today at the Euphoria Night in Connaught Place on OMR. I'm a ECR and OMR resident. So I'm so happy this place has opened up close to my place. So I wish the entire team all the best and good luck, because this is a neighborhood bar literally for us. So nariya per OMR la irukravanga, ECR la irukravanga, sometimes we don't like to drive up to the city. So I look forward to spending more time here. அப்போ இருக்கிற இந்த சிச்சுவேஷனில் பீப்புள் லைக் டு யூனோ ஹாவ் ஃபன் அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி ஸ்பேஸ் அண்ட் என்ஜாய் தியர் டைம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இருக்கணும்னு ஆசைப்படுற டைமில் நிறைய இடங்களில் இந்த மாதிரி பார் எல்லாம் இருக்குது. பட் இன் ஓஎம்ஆர் ஐ திங்க் திஸ் த பெஸ்ட் கனெக்ட் த கனெக்ட். ஏன்னா ஈசிஆர் ஸ்ட்ரெச்சாக இருக்கட்டும் இல்லை ஓஎம்ஆர் ஸ்ட்ரெச்சாக இருக்கட்டும், எவ்ரி ஒன் சிட்டிக்கு போகாமே தே கேன் யூனோ ரிலாக்ஸ் இயர் ஹூ எவர் லிவ்ஸ் இயர். ஸோ ஐ எம் ரியலி எக்ஸைட்டட். ஏன்னா நானும் இங்கே தான் இருக்கேன். ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லியிருக்கேன், ப்ளீஸ் டூ கம் அண்ட் யூனோ விசிட் திஸ் பிளேஸ். அ பியூட்டிஃபுல், வெரி நைஸ், கோசி பார் அண்ட் லான்ச், வெரி நைஸ் பிளேஸ். அண்ட் என் ஃப்ரெண்ட் கார்த்திக் அவங்க தான் இது வந்து தே ஓன் திஸ் பிளேஸ். And Karthik's wife, Kala, is a very good friend of mine, என்னுடைய sister Madhuri. So I give them all the best wishes, entire team, அவங்களோட partners-ஆக இருக்கட்டும் இல்லை யாராக இருந்தாலுமே, இந்த கனெக்ட் வந்து இட் ஹேஸ் டு கோ ரியலி ரியலி வெல், பீஸ்ஃபுல்லி அண்ட் ஹாப்பிலி அண்ட் இன் ஹெல்தி வே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வருது. மெயின் சந்தோஷம் என்ன, என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இடம், ரொம்ப நல்லாயிருக்கு இடம். அண்ட் மெயினாக நான் சொன்ன மாதிரி ரைட் இந்த மிடில் ஆஃப் த ரோடு இருக்குது ஆன் ஓஎம்ஆர். ஸோ ஐ விஷ் த டீம் ஆஃப் கனாட் ஆல் த வெரி பெஸ்ட். ஐ எம் ஷுர் திஸ் வில் அட்ராக்ட் அ லாட் ஆஃப் பீப்புள். வெல்கம் டு த கனாட். நம்ம ஒரிஜினலாக வந்து இந்த பிளேஸ் வந்து சோபாரவேன்னு இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அந்த பிளேஸ் வந்து ரீபிராண்ட் பண்ணி த கொனாட் அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து எங்களோட பிராண்ட் ப்ராமிஸ், ரொம்ப அது ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா வி வாண்ட் டு பிராண்ட் திஸ் பிளேஸ் ஸ்பெசிஃபிக்லி அண்ட் கிவ் த ஆர் கெஸ்டோட ஹோல் ஃபீலிங் ஷுட் பி ரிசெம்பிளிங் அண்ட் கிவிங் த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் மோனார்க்ஸ் அண்ட் கிங்ஸ்.